நம்ம எதை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக் கேக். பேரே டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல, இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும் இல்லையா? ஸோ மக் கேக் எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி கீதா பாலகிருஷ்ணன் நமக்கு சொல்ல போகிறாங்க. மைக்ரோவேவ் ஓவன் அதை பற்றியும் நிறைய சொல்ல போகிறாங்க, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வணக்கம் நேர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு 2 minutes ஆர் 2.5 minutesல பண்ணக்கூடியதான ஒரு மக் கேக் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த மக்கு கேக் ரொம்ப ரொம்ப சிம்பிள் முறையில் 2 இன்க்ரீடியன்ட்ஸ் தான் உங்களுக்கு தேவை. வீட்டில் இருக்கக்கூடியதான எனி பிஸ்கெட், எனி வீட் பிஸ்கெட்டாக இருந்தாக்கா நீங்கள் கொஞ்சம் சுகர் ஆட் பண்ண வேண்டியிருக்கும். நான் இன்றைக்கி ஒரு ரிச் டேஸ்ட்டுக்காக க்ரீம் பிஸ்கெட் எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் சப்போஸ் ஸ்வீட்டே இல்லாத ஒரு வீட் பிஸ்கெட் எடுத்திங்கன்னா கூட நீங்கள் கொஞ்சம் சுகர் ஆட் பண்ணுங்கள், அவ்வளோதான். மற்றபடி இதுலேயே சுகர் அண்ட் சாக்லேட் இருக்குங்கிறதால நான் எதுவும் ஆட் பண்ணல. இதுக்கு நீங்கள் உங்கள் ஸ்பெஷல் டச்சஸும் நிறையா ஆட் பண்ணலாம். அதையும் நான் டியூரிங் த கோர்ஸ் கோர்ஸ் ஆஃப் த ரெசிபி நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஸோ ஜஸ்ட்டு இந்த மாதிரி ரஃப்பாக நீங்கள் இதை கையால் இதை பண்ணிக்கோங்க. ஸோ இந்த டைத்தில் நான் உங்களோட ஒரு மைக்ரோவேவ் அவன் டிப்பும் ஷேர் பண்ணுறேன். இப்போ சில சமயம் நம்ம ஒரு பிஸ்கெட்டை பாதி திறந்துருப்போம், பாதி அப்படியே இருக்கும். ஸோ அந்த மாதிரியான இருக்கக்கூடியதான நேரங்களில் அந்த பிஸ்கெட் ஆனது நமுத்து போயிருக்கும். இந்த பிஸ்கெட்ஸை அப்படியே, இது ஃப்ரெஷ் பிஸ்கெட்ஸ், பட் நமுத்த பிஸ்கெட்ஸாக இருந்தாக்க நீங்கள் அப்படியே உள்ளே வச்சுட்டு 450 பவர் சூஸ் பண்ணுங்கள். மைக்ரோவேவ் அப்படிங்கிறத ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ மைக்ரோ மோடில் இருக்கீங்க. 450 வாட்ஸை ப்ரெஸ் பண்ணுங்கள். ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஒரு நாட் ஈவன் 30 செகண்ட்ஸ், இது ஃப்ரெஷ் பிஸ்கெட்ஸ்னால நான் 30 செகண்ட்ஸ் வைக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு நமுத்து இருந்தாக்கா நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு 30 செகண்ட்ஸ் வைங்க. அதுக்கப்புறம் வெளியில் எடுத்து பார்த்துட்டு அது எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அனதர் 30 செகண்ட்ஸ், தேவையாக இருந்தாக்கா அனதர் 30 செகண்ட்ஸ் ஒரு 1 minute. ஸோ அப்படி நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிட்டே போனாக்கா உங்கள் பிஸ்கெட்ஸ் அப்படியே ஃப்ரெஷ் ஆகிடும். எப்போ மைக்ரோவேவ் அவன் உள்ளே ஒன்று வச்சாலும், அது எவ்வளோ நேரம் வச்சாலும் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் க்ளவுஸ் யூஸ் பண்ணுங்கள். பாருங்கள், இப்போ நான் இதை எடுத்திருக்கேன். இது ஃப்ரெஷ் பிஸ்கெட்ஸ் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு இது கிறிஸ்பியாகவே இருக்குது. இந்த மாதிரியான ஒரு கவரில் இந்த பிஸ்கெட்ஸை போட்டுட்டு நீங்கள் நல்லா இதை அப்படியே ஒரு சப்பாத்தி குழவையோ ஏதோ வச்சு நீங்கள் பண்ணிங்கனாக்கா இது அப்படியே பவுடர் ஆகிடும். ஸோ பாருங்கள், இந்த மாதிரியான பிஸ்கெட்ஸ் எவ்வளோ பொடியாக எடுத்து பாருங்கள். உங்களுக்கு இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, இதுலேயே சுகர் இருக்குது அண்டு அவ்வளோவா ஸ்வீட் தேவையில்லைன்னா நீங்கள் சுகர்லெஸ் மில்கே ஆட் பண்ணலாம். ஸோ பாருங்கள், நான் சுகர்லெஸ் மில்கே இதுக்கு ஆட் பண்ணுறேன். நல்லா கலந்துக்கோங்க. மைக்ரோவேவ் அவன் குக்கரிலேயே நீங்கள் நல்ல மிக்சிங் தாங்க உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நான் டோட்டலாக ஒரு 5 tablespoons ஆஃப் மில்க் விட்டுருக்கேன். இப்போ கொஞ்சம் நடுப்புற அந்த சங்கியாக கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் கொஞ்சம் அந்த பிஸ்கெட்ஸை, கொஞ்சம் ரீட்டைன் பண்ண பிஸ்கெட்ஸை அப்படியே கொஞ்சம் உடச்சி போடுறேன். இப்போ நான் போர் பண்ண போகிறேன் பாருங்கள். இதில் இந்த கேக்குக்கு குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்போ சப்போஸ் ஒரு 10-12 பிஸ்கெட் வீட்டில் இருக்குன்னா அது ஒரு 5-6 குழந்தைங்க ஆளுக்கு 2 கொடுத்தா ஒன்றுமே பத்தாது. அண்ட் ஜஸ்ட் 5 tablespoons மில்க் எவ்வளோ. பட் இந்த மாதிரியான மக் கேக் நம்ம பண்ணுறச்சே, இந்த மாதிரியான மக் கேக் கிட்டத்தட்ட ஒரு 10 குழந்தைங்க ரொம்ப ஃபில்லிங்காக ஒரு டெசர்ட்டாக நல்ல ஒரு பீஸ் சாப்பிட முடியும் அப்படிங்கிறது தான் கான்செப்ட்டு. பாருங்கள், நான் உள்ளே வச்சுட்டேன். ஜஸ்ட்டு மைக்ரோ மோடு இருந்தாலே போதும். இப்போ மைக்ரோவேவ் அவனை ஃபாலோ பண்ணுங்கள். மைக்ரோவேவ் அவன் மோடு இருந்தாலே போதும் உங்களுக்கு. ஜஸ்ட்டு சிம்பிள் மைக்ரோ மோட், கிரில், கன்வெக்ஷன் எதுவுமே இந்த கப் கேக்குக்கு தேவையில்லை. ஜஸ்ட்டு ஒரு 2 minutes நான் மைக்ரோங்கிற மோடை ப்ரெஸ் பண்ணுறேன். ஜஸ்ட்டு ஒரு 2 minutes செட் பண்ணுறேன். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. நான் எடுக்கிறேன். பாருங்கள் எப்படி ரைஸ் ஆகி வந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அப்படியே பியூட்டிஃபுல்லாக உங்களுக்கு அது ரைஸ் ஆகிட்டு வந்திருக்கு. நான் ஜஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்க்யூயர் ஸ்டிக் அல்லது எனி டூத் பிக் இதனால் நான் குத்தி காமிக்கிறேன். இது நல்லா வெந்திருக்கான்னு பாருங்கள், ஒட்டாமல் வருது. ஸோ டெஃபினட்டாக நல்லா வெந்திருக்கு.
ஜஸ்ட்டு 2 மினிட்ஸில் நம்மளால் தயாரிக்கக்கூடியதான கேக்கை டெஃபினட்டாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு இது எப்படி வந்தது அப்படிங்கிற உங்கள் ஃபீட்பேக்கை தவறாமல் பொதிகை நிலையத்துக்கு எழுதி அனுப்புங்க. அடுத்த முறை வேறு சில நல்ல இன்ட்ரெஸ்டிங் ரெசிபீஸ் அண்ட் டிப்ஸோடு உங்களை சந்திக்கிற வரைக்கும் வணக்கம் கூறி விடைபெறுவது கீதா பாலகிருஷ்ணன்.